Hello friends, welcome to TAMIZHAN'S kitchen. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஹோட்டல் ஸ்டைல் தேங்காய் சட்னி எப்படி செய்யுதுன்னு பாப்போம். இதுவரைக்கும் எங்க சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனும் பிரஸ் பண்ணிருங்க. ஹோட்டல் ஸ்டைல் தேங்காய் சட்னி செய்ய ஒரு கப் தேங்காய் துருவி வச்சிருக்கேன். மிக்ஸி ஜார்ல ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் உடைச்சக்கல்ல ஆட் பண்ணிக்கோங்க. காரம் எப்படி தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. 2 துண்டு இஞ்சி, 2 பூண்டு, கொஞ்சோண்டு முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இப்போ மூடி போட்டு நல்லா அரைச்சுக்கோங்க. தாளிப்பு ரெடி பண்ணிப்போம். தேவையான அளவு எண்ணெய் ஊத்திக்கோங்க. கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை. ரொம்ப டேஸ்டியான ஹோட்டல் ஸ்டைல் தேங்காய் சட்னி இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்டியாக இருக்கும். அப்படியே எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ்லையும் கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் எங்கள் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.